friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம ஆரிகானோ ஜிஞ்சர் பே லீஃப் டீ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ஒரு ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். டெய்லி காலையில் இது ஒரு கப் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது உங்களோட வெயிட் லாஸ் அப்புறமா டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. ஸோ அந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு 4-5 ஆரிகானோ லீவ்ஸை பறிச்சுட்டு வந்துடலாம். இதை கழுகி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணிடுங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இந்த தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதும் இந்த ஆரிகானோ லீவ்ஸை உள்ளே சேர்த்துருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்மளோட ஆரிகானோ இந்த தண்ணியில் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஆட் பண்ண அந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் இந்த தண்ணியில் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டுருக்கு. இந்த டீக்கு நம்ம எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் பே லீஃப் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண இஞ்சி ஆரிகானோ பே லீவ்ஸோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஃபைனலாக ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா அந்த ஆரிகானோ ஜிஞ்சர் பே லீஃப் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். இது டெய்லி காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். டெய்லி இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் பே லீஃப் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.